உங்களுக்கு டேஸ்டியான ரோட்டு கடை ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே பிடிக்கும், ஆனா ஹைஜீனா இருக்காதுன்னு பயப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. நம்ம சென்னை அண்ணா நகர்ல நாங்க ரீசெண்டா விசிட் பண்ண பிளேஸ் தான் இந்த ஜஸ்ட் ஃப்ரைட் ரைஸ். இந்த சின்ன ஃப்ரைட் ரைஸ் கடையில ஃப்ரைட் ரைஸ் போட மாஸ்டர்லாம் கிடையாது. கம்ப்ளீட்டா மெஷின்ஸ் அண்ட் எவ்ரிதிங் இஸ் மெஷர்ட் அவுட். அதனால இங்க ரொம்ப கன்சிஸ்டன்ட் டேஸ்டிங் ஃப்ரைட் ரைஸ் செம கிளீனா ஹைஜீனிக்கா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ரோட்டு கடை ஸ்டைல்லயும் கிடைக்கும். நாங்க இந்த பிளேஸ்க்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸா போயிருந்தனால அவங்களோட சில்லி சிக்கன், சில்லி பீஃப், ஃப்ரைட் ரைஸ் அப்படி இப்படின்னு மெனுல இருந்த ஆல்மோஸ்ட் எல்லாமே ட்ரை பண்ணிருந்தோம். டேஸ்ட் வைஸ் ஒரு பக்க ரோட்டு கடையில கிடைக்கிற மாதிரியே இருந்தது. அதுலயும் அவங்களோட சில்லி பீஃப்லாம் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த ஜூசியஸ்ட்னே சொல்லலாம். குவான்டிட்டியுமே ரொம்ப ரீசனபிளா இருக்கும். அண்ணா நகர் ஏரியாவுக்கு பிரைஸுமே ரொம்ப சீப் தான். ஸோ இந்த சைடு போனா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.